வணக்கம் நண்பா. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்மி மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கஸ்டம் ரிங்டோன் வந்து செட் பண்ணுறது. அதாவது ஒவ்வொரு மொபைல் நம்பருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரிங்டோனு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த மாதிரி யாராச்சும் உங்களுக்கு கால் பண்ணாங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை எடுக்காமையே வந்து பார்த்தீங்கன்னா யார் கால் பண்ணுறாங்க அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒவ்வொரு பர்சனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு ரிங்டோன் செட் பண்ண முடியும். ரெட்மி மொபைலில் அது எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை கிளிக் பண்ணுங்கள். ஃபோனை கிளிக் பண்ணிட்டு ரைட் சைடு லோ கார்னரில் பாருங்கள் காண்டாக்ட்ஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அதை கிளிக் பண்ணிட்டு யாருக்கு நீங்கள் கஸ்டம் ரிங்டோன் செட் பண்ணணுமோ அவங்க நம்பரை செலக்ட் பண்ணுங்கள். அவங்க நம்பரை சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதுக்கப்புறம் அவங்க டிபி ஷோ ஆகுதில் அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு டாப் கார்னரில் பாருங்கள் 3 டாட் இருக்கும். அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு மூணாவதாக ஒரு ஆப்ஷன் பாருங்கள், செட் ரிங்டோன் ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் எந்த பாட்டை கஸ்டம் ரிங்டோனாக வைக்கணுமோ அந்த பாட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோட் பண்ணி உங்கள் மொபைலுடைய இன்டர்னல் ஸ்டோரேஜ்லையோ இல்லை எஸ்டி கார்டு ஸ்டோரேஜ்லையோ வந்து பார்த்திங்கன்னா சேவ் பண்ணி வச்சுட்டு இந்த ஃபைல் மேனேஜர் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்க பாட்டெலாம் இங்கே ஷோ ஆகும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொண்டாட்டம் மியூசிக் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கேன், அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு லோ கார்னரில் பாருங்கள் ஓகே இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அதை கிளிக் பண்ணிங்கன்னா கஸ்டம் ரிங்டோன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பர்சனுக்கு மட்டும் உங்களுக்கு தனியாக செட் ஆயிரும். இது மாதிரி நீங்கள் யாராருக்கெல்லாம் கஸ்டம் ரிங்டோன் வைக்கணுமோ, செப்பரேட் ரிங்டோன் வைக்கணுமோ அந்த பர்சனெல்லாம் கிளிக் பண்ணி நீங்கள் செட் ரிங்டோன் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு தனியாக ரிங்டோன் வந்து செட் ஆகிரும். ஓகேவா? இல்லை எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்கள் ஒரே ரிங்டோன் கொடுக்கணுன்னா நார்மலாக செட்டிங்ஸில் போயிட்டு கீழே வாங்க, சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கேயே ரிங்டோன் ஆப்ஷன் இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா 2 சிம் இருக்கா, 2 சிம்முக்கும் நீங்கள் செப்பரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரிங்டோன் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் இன்பில்ட்டாக வந்திருக்க மியூசிக்கில் இருக்கும், மோர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் உங்கள் மொபைலில் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்க ரிங்டோன்ஸோ இல்லை வேறு மியூசிக்ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணி ரிங்டோனாக செட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஓவராலாக எல்லா நம்பர்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிங் ஆகக்கூடிய டோனு. நீங்கள் செப்பரேட்டாக வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்தந்த காண்டாக்ட்ஸை கிளிக் பண்ணி அதுக்கு ரைட் சைட் டாப் கார்னரில் 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கனாவே செட் ரிங்டோன்னு ஆப்ஷன் இருக்கும். ஓகேவா கைஸ்? ஓகே நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் கைஸ்.